ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஜே எலக்ட்ரிக்கல்ஸ் அரியலூர். நண்பா, இன்றைக்கி ஒரு ஆன்லைன் ஆர்டர் வந்தது. ஆன்லைன் ஆர்டரில் பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்சி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. டி, எல்போ, கப்ளர், எம்டிஏ, அது மட்டும் இல்லாமல் 4 பைப்போட டீட்டெயில்ஸ், அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா லியோ டேபு, கப்ளிங், டேங்க் கனெக்டரு, அதுமாதிரி வந்து 1 பிவிசியோட ஃபிட்டிங்ஸ் சொல்யூஷன்ஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரீட் ஃபேன் ஆல்ரெடி நம்ம ஆன்லைனில் போட்டிருக்கோம். மிக மிக குறைந்த விலையில் ஒரு டேபிள் ஃபேனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பெடசல் ஃபேனாகவும் யூஸ் பண்ணிக்கிற ஒரு ஃபேன் 2 பீஸு. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கிராம்ப்டன் ஃபேன்லாம் வந்து நம்மள்ட்ட ஆன்லைன் ரேட்டில் வந்து மிக ஆன்லைன் ரேட்டை விட குறைந்த விலையில் கிடைக்கும். இது இல்லாமல் வந்து 2 வருஷம் ஆன்சைட் வாரண்டியோடு கிடைக்கும். இது எல்லாமே வந்து ஒரு ஆன்லைன் ஆர்டரில் வந்து இங்கேருந்து வந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு போகுது. இது வந்து மிக குறைந்த விலையில் நம்ம எல்லா ப்ளம்பிங், எல்லா மெட்டீரியலும் பிவிசி, யூபிஎஸ்சி, சிபிஎஸ்சி எல்லா மெட்டீரியலும் நம்மள்ட்ட அவைலபிள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா லேடர் ஐட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா 5 அடி லைட் வெயிட் ஹெவி, அது மட்டும் இல்லாமல் 6 அடி, 7 அடி, 8 அடி, அது இல்லாமல் வந்து சிங்கிள் சைடு வால் டைப் ஏனியும் நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.